சீக்கிரமாகவும் செய்யணும், டேஸ்ட்டாகவும் இருக்கணும். இதை ட்ரை பண்ணி பாருங்க. ஆக்சுவலாக இந்த ரெசிபி எங்கள் அம்மா தான் சொல்லி கொடுத்தாங்க. இந்த ரெசிபி அப்படியே நான் உங்களுக்கு சொல்லி தரேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் முக்கியமாக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒரு கடையில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி பட்டை லவங்கம் ஏலக்காய் சீரகம் எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிச்சுக்கோங்க. அப்புறம் அதில் தேவையான அளவுக்கு பூண்டு வெங்காயம் பச்சை மிளகாய் தக்காளி இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கினதுக்கு அப்புறம் அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் வாசனைக்காக கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்ததுக்கு அப்புறம் நல்லா சுட சுட சோறு எடுத்து நல்லா போட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்த வேற லெவலில் எங்கள் அம்மா ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா தக்காளி சாதம் ரெடி. முக்கியமாக இது கூட அப்பளத்தோட சேர்த்து சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மஸ்ட் ட்ரை பண்ணிட்டு எப்படி சொல்லி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.